ஒரு அழகான பசுமை நிறைந்த கிராமம். அங்கே வண்ண வண்ண பூக்கள், இனிமையான காற்று, பறவைகளின் இனிய பாடல். அந்த கிராமத்தில் ஒரு சுட்டிப் பையன் இருந்தான். அவன் பெயர் ரகு. ரகு மிகவும் சுறுசுறுப்பானவன். எப்போதும் ஓடிக்கொண்டே இருப்பான். விளையாடும்போது பூக்களை பறித்து விடுவான், இலைகளை மிதித்து விடுவான். இதெல்லாம் சும்மாதானே என்று சிரித்துக்கொண்டே ஓடுவான். ஒரு நாள் ரகு தனியாக காட்டுப்பாதையில் நடந்தான். அங்கே ஒரு பெரிய பழமையான மரம். அதன் இலைகள் மெதுவாக அசைந்தன. அப்பொழுது ஒரு இனிய குரல் கேட்டது. ரகு, ரகு. ரகு பயந்துவிட்டு சுற்றி பார்த்தான். அந்த மரம் மெதுவாக சொன்னது, ரகு, நான் இந்த மரம். நாங்கள் உனக்கு நிழலும் தருகிறோம், காற்றும் தருகிறோம், பழங்களும் தருகிறோம். ஆனால் நீ எங்களை கவனிக்காமல் இருக்கிறாய். ரகுவின் கண்கள் நனையத் தொடங்கின. மன்னிச்சுக்கோ மரமே என்று ரகு மெதுவாக சொன்னான். இனிமேல் நான் பூக்களை பறிக்க மாட்டேன், இலைகளை மிதிக்க மாட்டேன். அடுத்த நாள் முதல் ரகு மாறிவிட்டான். செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றினான், புதிய செடிகளை நட்டான். மரம் மகிழ்ச்சியுடன் இலைகளை ஆட்டியது. கிராமம் இன்னும் அழகானது. பறவைகள் சந்தோஷமாக பறந்தன. மரம் மெதுவாக சொன்னது, குழந்தைகளே, இயற்கையை பாதுகாத்தால் இயற்கை நம்மை பாதுகாக்கும். ரகு சிரித்தபடி கையசைத்தான்.